ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு தி சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜலதோஷம் இருமலுக்கான ஒரு சூப்பரான தீர்வை தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம இன்றைக்கி ஆவி பிடிக்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் வேப்பங்கொலை எடுத்துக்கிடலாம். வேப்பிலையில் நல்ல கொழுந்த இலையெல்லாம் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நொச்சி இலை எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் ஈக்கோலிப்ஸ் ட்ரீலேருந்து அதோட லீவ்ஸும் எடுத்துக்கிறோம். எடுத்தாச்சு. ஈக்கோலிப்ஸ் வந்து நமக்கு நல்ல ஒரு காஃப்ஸ், கோல்டு, இன்ஃப்ளான்டேஷன் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு ரெமெடி. அது நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாகவும் ஆன்டி பாக்டீரியலாகவும் செயல்படுது. நம்ம இன்ஹேல் பண்ணும்போது நம்மளோட லங்ஸில் உள்ள சளியெல்லாம் நல்லா வெளியேறும். அடுத்தது நொச்சி வந்து ஒரு சர்வரோக நிவாரணி. எல்லா நோய்களுக்குமான ஒரு ஒரு சூப்பரான ரெமிடி. ஹெட்ஏக்கு, மஸ்லாக்ஸு, நம்மளோட சுவாச பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு ரெமெடின்னு சொல்லலாம். அடுத்தது நீம் லீவ்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஆக்சிடென்ட். அதனால் வந்து இது மூணு நமக்கு சேரும்போது நம்மளோட எல்லா சளி சம்மந்தமான இருமல், தும்மல் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். தண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ஈக்கோலிப்ஸ் லீவ்ஸை இந்த மாதிரி பிச்சு தனியாக எடுத்துக்கோங்க. அதோடைய காம்புகள் வேணாம், இலைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா நிறையாவே எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட் ஃபுல்லாக நல்லா நிறையா, ஒரு ஹேண்ட் ஃபுல்லாக, 2 ஹேண்ட் ஃபுல்லாக வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா நிறைய நம்ம இலைகளை போடும்போது ரொம்ப நேரத்துக்கு நல்லா அந்த ஹீட்டு நிற்கும். நம்ம 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா ஆவி பிடிக்கும்போது நல்லா அந்த ஹீட் நிற்கும். அது வரைக்கும் நம்ம அந்த கல் சுற்றுலாம் போடுவாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. நல்லா நிறைய இலைகளை போடும்போது அதுவே உங்களுக்கு இது நிற்கிறோம். நம்ம போடலாம். அதே மாதிரி வேப்ப இலைகளையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். வேப்ப இலைகளை வந்து காம்புகளோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. அந்த காம்புகளோடு கொத்தாவே எடுத்துக்கோங்க, கொத்தாவே பிச்சு எடுத்துக்கோங்க. தனித்தனியாக இலைகளை எடுக்கணும் தேவையில்லை. ஏன்னா அது அந்த காம்புகள்லேயுமே நல்ல ஒரு சத்து இருக்குது, அதையும் சேர்த்துக்குவோம். அடுத்தது கடைசியாக நம்ம நொச்சி இலையை சேர்த்துக்கலாம். வேப்ப இலையில் விட்டமின் சி சத்துக்களும் நல்லா நிறைஞ்சிருக்கு. விட்டமின் சி வந்து நம்மளோட சளிக்கு அவ்வளோ ஒரு நல்ல மருந்து. லங்ஸில் உள்ள சளிகளை அகற்றுறதுக்கு நமக்கு நொச்சியில் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்மளோட ஜாயின்ட் பெயின்ஸ், அங்கங்கே ஜாயின்ட் பெயின்ஸ், மசில் பெயின்ஸ், அதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரெமெடி. மூணுமே ரொம்ப நல்ல ஒரு ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியா. மூணையும் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க வச்சிடணும். இங்கே பாருங்கள், கொதிக்க வச்சாச்சு. நல்ல ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஆவி பிடிச்சிடலாம். தொடர்ந்து 3 நாள் இதே மாதிரி ஆவி பிடிக்கணும். இப்போ நம்மளோட லங்ஸில் உள்ள சளி, இருமல் எல்லாமே, த்ரோட் பெயின் எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.